இந்தியாவுல 1,50,000க்கு குறைவான விலையில விற்கக்கூடிய அதிக மைலேஜ் மற்றும் அதிக வசதிகள் கொண்ட பைக்குகள் பற்றி நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவது இடத்துல இருக்கிறது ஹீரோ எக்ஸ்ட்ரீம். இந்த ஒரு ஹீரோ எக்ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா 125 சிசி. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விலை 1,05,000லேருந்து 1,10,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பைக் ஆக்ரோஷமான வடிவமைப்பு மற்றும் ஸ்போர்ட்டிவான ஒரு வடிவமைப்பு கொண்டது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பைக் 124.7 சிசி இன்ஜினுடன் 66 கிலோமீட்டர் per லிட்டர் வந்து கொடுக்குது மைலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் அப்பாச் ஆர்டிஆர் 160. இந்த பைக்கினுடைய விலை 1,40,000லேருந்து 1,50,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 159.7 சிசி இன்ஜினை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் 107 kmph வேகத்தில் செயல்திறன் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஹோண்டா எஸ்பி 125. இந்த பைக்கினுடைய விலை 1,01,000லேருந்து அதாவது 1,06,000 இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டைலான இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 123.94 சிசி இன்ஜினும், அது மட்டும் இல்லாமல் எல்இடி லைட்ஸும், மற்றொரு பக்கம் டிஜிட்டல் வந்துட்டு அந்த ஒரு கருவிகள்லாம் இருக்குது அப்படின்னும் 60 கிலோமீட்டர் per லிட்டர் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் NS 125. இந்த பைக்கினுடைய விலை 1,20,000லிருந்து ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இளைஞர்களுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு பைக்கும் கூட. இதனுடைய சிசியை பொறுத்து, சிசி அதிகமாகிறத பொறுத்து இந்த பைக்கினுடைய விலையும் அதிகமாகும். மினிமம் 125 சிசி இருக்கிறதுனால இதனுடைய பைக்கினுடைய விலை 1,20,000 மட்டுமே அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பைக் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இளைஞர்கள் மற்றும் ஓய்வற்றவர்களுக்கான ஒரு வடிவமைக்கப்பட்ட பைக் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்போர்ட்டிவ் வடிவமைப்புடன் கொண்ட ஒரு பைக் அப்படின்னும், இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 64 கிலோமீட்டர் per லிட்டர் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேஸ்ட் ஆன் நம்ம யூஸ் பண்ணுற யூசேஜை பொறுத்து சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் 350. இந்த ஒரு பைக்கினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,49,900 அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆன்ரோட் ப்ரைஸ் போகும்பொழுது நிறைய சேஞ்சஸ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன தொழில்நுட்பத்துடன் கிளாசிக் வடிவமைப்புடன் இணைத்து இந்த பைக்கில் 349 சிசி இன்ஜினும் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ராயல் என்ஃபீல்டில் கண்டிப்பாக இந்த பிராண்ட் பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு பைக் பெஸ்ட்டான ஆப்ஷனாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் பிடிச்சிருக்கோ, ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு நல்ல பைக் வாங்கணும், நல்ல மைலேஜை கொடுக்கணும், எல்லாமே சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பைக் வந்துட்டு எந்த பைக் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைனா இந்த லிஸ்ட்டில் இல்லாத ஏதாவது ஒரு பைக் சூப்பராக இருக்கும் அப்படின்னா அதையும் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பைக் பிடிக்கும்ன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம தகவல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.